Hello friends, நான் பிரதாப், நீங்க பார்த்துருக்கீங்க CGL TV. இப்போ நம்ம ஒரு புது ஃபுட் vlog தான் வந்திருக்கோம். ஃபுட் ரிவ்யூக்காக. ஸ்ட்ரீட் ஃபுட் தான், ரோல்ஸ் நிறைய இருக்குது, வேறு டிஃப்ரெண்ட் ரோல்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது கடை, ஃபுட்டு என்ன அது நல்லா செக் பண்ணலாம். வாங்க சீக்கிரம் வீடியோவில் போகலாம். कब से भैया दुकान यहाँ? ये 6 महीना करीब। 6 महीने से। मतलब टाइमिंग कुछ है दुकान का कि सुबह से शाम तक? सुबह से 10 बजे से लेकर शाम यानी 10 साढ़े 9 बजे। फिर दूसरा दिखाता हूँ 2 मिनट। कहाँ से हो भाई आप लोग? मैं शाम से। शाम से। Google Pay langsung keluar. Besar ka. Grill. चिकन रोल रेडी பண்ணிட்டு இருக்காங்க. चिकन पनीर है भैया? वो पनीर रेडी பண்ணிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட். चिकन रोल में
சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. நான் எங்கண்ணா எங்கே தான் இருக்கீங்களா நீங்கள்? ஆமாம். இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா அந்த கடையில்? நிறைய டைம் வாங்கியிருக்கேன். நிறைய டைம். எப்படி இருக்குண்ணா ஃபுட்டு? டேஸ்ட்டு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ரேட்டும் கேட்டு பார்த்தேன், ரீசனபிளாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் சிக்கன் மட்டன் ட்ரை பண்ணிருக்கீங்களா, வேறு எதுனா ட்ரை பண்ணிருக்கீங்களா? சிக்கன் ட்ரை பண்ணியிருக்கேன், எக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ மோஸ்ட்லி என்ன இருக்கோ எல்லாம் ட்ரை பண்ணிட்டீங்க? எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. என்ன இந்த டைமில் வரீங்களா இல்லை ஈவினிங் அந்த மாதிரி டைமில் வரீங்களா? எப்போனாலும் வரும், எப்போதாவது வரும். ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா? விநாயக். காலோ வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க. ரோல் 2 வந்துச்சு. எப்படி இருக்குது என்னது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் பன்னீர் ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்குது. மயோனஸ் போட்டுருக்காங்க. மயோனஸ் டேஸ்ட் வருது, சூப்பராக இருக்குது. கேப்சிகம் வெங்காயம்லாம் கூட ஃப்ரை பண்ணல, ஜாஸ்தி கம்மி ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அதனால் அது கிறிஸ்பினஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பி மாதிரி வருது. அது டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் இப்போ சிக்கன் பார்க்கலாம். பன்னீர் கூட சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன க்யூப் பீசஸ் மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. அந்த டேஸ்ட் வருது சூப்பராக. இப்போ சிக்கன் பார்க்கலாம் எப்படி இருக்குது. சிக்கனும் சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் சிமிலர் டேஸ்ட்டு தான். ஆனால் பன்னீர் சிக்கன் இது டிஃப்ரென்ஸ், அது மட்டும் தான். மற்றபடி சேம் தான், ரெண்டும் வேறு டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. காரமும் அவ்வளோ இல்லை. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சித்தூர் ரோட்டில் தான் இருக்குது. அரௌண்ட் சித்தூர் பைபாஸ் வாங்க. சித்தூர் பைபாஸில் சூப்பராக இருக்குது. வாங்க. திருப்பி ரெடி ஆகிட்டே இருக்குது. சிக்கன் சொல்லியிருக்காங்க அந்த அண்ணா. கண்டினியூஸ் போயிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்காங்க பப்ளிக் கூட. అన్నా మీ పేరన్నా? రాజు. ఓకేనా, ఇక్కడే ఉంటారు మీరు? లోకలా ఎట్లా ఉందన్నా షాప్? ట్రై చేసినారా? టేస్ట్ అవన్నీ మీరు చెప్తే బాగుంటుంది. ఓకే. మీదేనా షాప్ ఇది? సూపర్ అన్న. ఎప్పటి నుంచి ఉందన్నా? 6 months నుంచి. ఓకే. ఏం ప్లాన్ చేసి ఇది పెట్టారా, లేకపోతే ఫుడ్ పెట్టాలని పెట్టారా? లాక్డౌన్. ఓకే. అది ఇది అరేంజ్ చేసినారా? ఓకేనా, సూపర్. నా ప్లాన్ సూపర్ ఉందన్నా. ఫుడ్ నేను కూడా ఇది దారిలో చాలాసార్లు వెళ్ళొచ్చేవాళ్ళ, కానీ 1 year బ్యాక్ వెళ్ళినా. ఏం షాప్ దొరకలేదు, ఏం లేదు. అది బస్ స్టాండ్ దగ్గర వెళ్తే అక్కడే కార్ ఆపలేము, ట్రాఫిక్ ఉంటుంది. ఈరోజు చూసినా ఓకే షాప్ ట్రై చేసిన. సూపర్ ఉందన్న. టేస్ట్ కూడా చెక్ చేసిన, సూపర్ ఉంది. రేట్ కూడా రీజనబుల్ ఉంది. సూపర్ అన్న. థ్యాంక్ యూ అన్న. வீடியோ பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருந்துச்சு. ரோல்லாம் எக்கச்சக்கமாக இருந்துக்குது. இன்னும் நான் சொன்ன மாதிரி 2 தான் டேஸ்ட் பண்ணோம், இல்லை டேஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ தான் சாப்பிட்டு வந்ததுனால. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். பை.